கூடாஞ்சேரி மின்சார பொறியாளர் அதிகாரி அவர்களுக்கு இந்த கூடாஞ்சேரி சங்கர் நகர் இந்த மாடம்பாக்கமும் அந்த ஆதனூரும் பிரியும், அதாவது மாடம்பாக்கம் எல்லை இந்த சாலையின் வலது பக்கமாக ஒரு மின்கம்பு வந்து ரொம்ப பழுதடைந்து அதன் காங்கிரீட்லாம் ரொம்ப துருப்பிடிச்சு ரொம்ப ஆபத்தான விழிமுறையில் இருக்கின்றது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காய்கறி கடை இருக்குது. அந்த கடைக்காரங்களாம் அந்த பொருளை பக்கத்தில் போட்டு வச்சுருக்காங்க. அந்த காய்கறி கடையின் இரும்பு ஷீட்டை மேற்கூற ஒரு 3 அடி தூரத்தில் தான் அந்த மின்கம்பி ரொம்ப சாய்வாக செல்கின்றது. அது சாலையில் செல்லும் போது பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப சாய்வாக இருக்கிற சூழலில் தான் இருக்குது. புயல் போன்ற இயற்கை பேரிடர் வந்தால் கண்டிப்பாக அது விழும் நிலையில் தான் இருக்கின்றது. அது பக்கத்தில் இன்னொரு இன்டீரியர் இரும்பு ஷீட் போட்ட ஒரு கடை இருக்கின்றது. அங்கேயும் அது பிரச்சனையாக உரியதாக இருக்குது. அதனால் கூடாஞ்சேரி மின்சார வாரிய செயற் பொறியாளர் அதிகாரி அவர்கள் இது மக்களின் உயிர் பாதுகாப்பு அவசர கால தேவையாக கருதி உடனடியாக அந்த மின் கம்பத்தை மாற்றி அமைத்தருமாறு அப்பகுதி மக்களின் பாதுகாப்பு கருதி கேட்டுக்கொள்கின்றோம்.